இன்றைக்கி வந்து எல்இடி லைட்டுக்கும் நார்மல் லைட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் பார்க்க போகிறோம். எல்இடி லைட்டு 20 வாட்ஸு, நார்மல் லைட்டு 36 வாட்ஸு. இந்த எல்இடி லைட்டு பார்த்திங்கன்னா அதோட வெளிச்சம் வந்து 2000 லூமென்ஸ், வெளிச்சத்தை வந்து லூமென்ஸில் சொல்லுவாங்க. இதே நார்மல் லைட்டு பார்த்திங்கன்னா 2412 லூமென்ஸ் வருது. ஸோ இதோட வெளிச்சம் அதிகம் தான் நார்மல் லைட்டு. இப்போ இதுவே எல்இடி லைட்டை நீங்கள் டெய்லி ஒரு 8 மணி நேரம் யூஸ் பண்ணுறீங்க வச்சுங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு யூஸ் பண்ணால் 160 வாட் ஹவர். இதே நார்மல் லைட்டை 8 மணி நேரம் யூஸ் பண்ணிங்கன்னா 288 வாட் ஹவர். இது வந்து யூனிட்டாக வந்து நீங்கள் சொல்லணும்னா வாட் ஹவரை கிலோவாட் ஹவராக மாற்றணும். ஸோ 1000ஆல் டிவைட் பண்ணுறோம். ஸோ 160 வாட் ஹவர் 1000ஆல் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு 0.16 யூனிட்டு. இதுவே வந்து 280 வாட் ஹவர் டிவைட் 1000 0.288 யூனிட்டு. இது வந்து ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு யூஸ் பண்ணால் எல்இடி லைட்டுக்கு 0.16 யூனிட்டு, நார்மல் லைட்டுக்கு 2.288 யூனிட்டு. இப்போ இது வந்து ஒரு கரண்ட் பில்லு ஒரு சும்மா அசிங்கமாக ஒரு 2 ரூபா யூனிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு 32 காசு வருது ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு யூஸ் பண்ணால். இதுவே நார்மல் லைட்டு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் யூஸ் பண்ணிங்கன்னா 0.576 காசு வருது, அதாவது 57 காசு. ஓகேங்களா? இதே வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா 30 நாளைக்கு கணக்கு பண்ணிங்கன்னா 9 ரூபா 60 காசு. இதே நார்மல் லைட்டு வந்து 17 ரூபா 28 காசு வருது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, உங்களுக்கு வெளிச்சம் அதிகம் வேணும்னா கரண்ட் பில்லும் அதிகமாக தான் இருக்கும். இல்லை எனக்கு வெளிச்சம் குறைவாக போதும்னு நினச்சிங்கன்னா கரண்ட் பில்லும் குறைவாக தான் இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்னதை வச்சு நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம், எல்இடி லைட்டு வாங்குறதா இல்லை நார்மல் லைட்டு வாங்குறதா வீட்டுக்குன்னு. ஓகேங்களா? இதை பார்த்துக்காங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.